என் பேர் தீனன். நான் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இங்கே கேட் சென்டரில் வந்து ப்ரொஃபிஷியன் ஆட்டோ கேட் வந்து சேர்ந்தேன். இப்போ எனக்கு வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து இப்போ ப்ராடக்ட் சைக்கிளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அடுத்து வந்து மாடலிங் சாஃப்ட்வேரு ப்ளஸ் அனலிசிஸ் சாஃப்ட்வேர் பண்ண போகிறேன். கோச்சிங்கை பொறுத்தவரையுமே சூப்பரான கோச்சிங். எனக்கு எடுத்தவங்க ஸ்டாஃப் வந்து கார்த்திக் ராஜான்னு சொல்லிட்டு சார் எடுத்தாங்க. நல்ல பாசிட்டிவிட்டி, நல்ல சூப்பராக சொல்லி தந்தாங்க. ப்ளஸ் என்ன டவுட் இருந்தாலுமே வந்து ஒரு அலுப்பு இல்லாமல் முகம் சுளிக்காமல் சொல்லி தந்தாங்க. எவ்வளோ என்ன கேட்டாலும் உடனே சொல்லி தந்தாங்க. மேனேஜர் ஆர்த்தி மேம் வந்து டெய்லியும் வந்து ஃபீட்பேக் எடுப்பாங்க, நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஃபீட்பேக்கை பொறுத்தவரையும் நெகட்டிவ் கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் தான். நான் இப்போ ஆட்டோ கேடில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கேன். எந்த இன்டர்வியூ வந்தாலும் நான் அட்டன் பண்ணி ஈஸியாக கிளியர் பண்ணிடுவேன். தேங்க்யூ கேட் சென்டர் நியூ பஸ் ஸ்டாண்ட்.